தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கணேஷ் உங்க கட்சியினுடைய அந்த சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் உங்க கட்சி சார்பில் இந்த தொகுதிக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வர விரும்புறீங்க? இந்த தொகுதி மக்களுக்கு நீங்க கொடுக்க விரும்புற தேர்தல் வாக்குறுதி என்ன? தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைந்தால் குறிப்பிட்ட வகையில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றால் முதற்கட்டமாக என்ன செய்யும் என்றால் யார்கிட்டையும் சமரசம் பண்ண போறது கிடையாது. அரசியல் ரீதியா இல்ல, தேர்தல் வாக்குறுதி இந்த தொகுதிக்கு என்ன பிரச்சனை இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க? நீங்க வந்தா என்ன செய்வீங்க? வளர்ச்சி ரீதியாக திட்டங்கள், பாலங்கள். டேய் சுகர் பேஷண்டா நானு. முன்னாடி தானே டேப்லெட் போட்டேன். அரை மணி நேரத்துல சாப்பிடுறேன் நானு. எனவே கணேஷ் நீங்க எல்லா பிரச்சனைக்கும் உங்களோட வாக்குறுதி என்ன? எங்கள் வாக்குறுதி என்னவென்றால்